ஒரு இஸ்லாமிய பாடகர், உதாரணத்துக்கு நாகூர் அனிஃபா ஐயாட்ட கொடுத்து பாட சொல்லுங்க, அவர் ஸ்டைலில் பாடுவார். எப்படி பாடுவார்? தென் பாண்டி சீமையிலே தேரோட வேதியிலே மான் போல வந்தவனை யாரடிச்சா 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 தென் பாண்டி சீமையிலே, அவர் ஸ்டைல். இதே சர்ச்சில் இந்த போதகம் பண்ணுவார்ல பாஸ்டர், அவர்கிட்ட கொடுங்க, அவர் எப்படி பாடுவார் யோசனை பண்ணி பாருங்க, ஒரு ஐடியா. தென் பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே